வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜேசி பில்டர்ஸ். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தலைப்பு பார்த்துருப்பீங்க. ஸ்கொயர் ஃபீட்டு 1000 ரூபாயிலிருந்து 2800 ரூபா வரைக்கும் வீடு கட்டி தரப்படும் என்று நம்ம தலைப்பு பார்த்துருப்போம். அது என்ன மெத்தேடு, ஏன் இப்படி ரொம்ப காசு கம்மியாக இருந்து ரொம்ப லோவாக வருது, லோவில் வந்து ரொம்ப ஹையாக வருது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வீடு கட்டுவது என்பது வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த செலவுலையும் கட்ட முடியும், நார்மலான செலவுலையும் கட்ட முடியும், அதிகமான செலவுலையும் கட்ட முடியும். எல்லாமே வந்து பட்ஜெட் ப்ராப்ளம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸ்கொயர் ஃபீட் 1000 ரூபான்னு சொல்லி போட்டிருப்பேன். 1000 ரூபா என்பது வந்து இந்த நம்ம ஏற்கனவே குறைந்த செலவில் வீடு கட்டுவது, நம்ம ஒரு 70,000 ரூபா வீடு, 1,00,000 ரூபா வீடு இதெல்லாம் போட்டுருக்கிறோம். அந்த மெத்தடில் கட்டுறதுக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட்டு 1000 ரூபா வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா அஸ்திவாரம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது, ஆனால் லோவாக இருக்கும். ஆனாலும் குறைந்தது ஒரு 10-15 வருஷம் அதில் நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து எதுக்காக அப்படின்னா, இப்போதைக்கு வாடகை கொடுக்க முடியாமல் ரொம்ப சிரமப்படுறவங்களுக்காக மட்டுமே அந்த இது ஆரம்பிச்சது. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு அதுதான் வந்து நமக்கு முடிவுன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, பேசும்போது சொல்லுவாங்க, உங்களுக்கு இப்போதைக்கு ஒரு 5 வருஷத்துக்கு இருந்தால் கூட போதும், அதுக்கு பின்னாடி கூட நாங்கள் ஒரு பெரிய வீடாக கட்டிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு அதை பேசியிருக்காங்க. அதனால் அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இந்த லோ பட்ஜெட் வந்து கண்டிப்பாக உதவி செய்யும் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. அப்படி நீங்கள் கட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 1000 ரூபாய், ஸ்கொயர் ஃபீட் 1000 ரூபா அப்படின்னா நீங்கள் ஒரு 10க்கு 10 அல்லது 10க்கு 20, ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட் கட்டுறீங்கன்னா ஒரு 2 லட்சத்தில் கண்டிப்பாக கட்ட முடியும். அது வந்து லோ பட்ஜெட் தான். ஆனால் வந்து அடுத்த மெத்தட் என்ன அப்படின்னா, இது வந்து லோ பட்ஜெட். அதுக்கு அடுத்தாப்புல என்னன்னா, நீங்கள் வந்து பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக போட்டு மேலே ஷீட்டு போட்டு ஃபினிஷிங் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு 1400 ரூபா வந்துடும். பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கு, மேலே வந்து ஹாலோ பிளாக் கல்லில் கட்டி சிமெண்ட் சீட்டு போடுறதுக்கு வந்து அந்த ரேட்டு வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக போட்டு ப்ளூ கலர் ஷீட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1500 ரூபா வந்துடும். இதுக்கு அடுத்த மெத்தட் என்ன அப்படின்னா, நீங்கள் ஃப்யூச்சர் பிளானோடு கூட, அதாவது காலம் போட்டு அல்லது 3/4 அடி சவுறு போட்டு கட்டி மேலே சீட்டு போடுறது, இப்போதைக்கு சீட்டு போட்டு இருந்துக்கிட்டு அடுத்து ஃபியூச்சரில் வந்து நீங்கள் காங்கிரீட் போகிற மாதிரி மெத்தடில் பண்ணிங்கன்னா இன்னும் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு 100 ரூபா கூடும், ஒரு 1600-1700 கிட்ட வந்துடும். அடுத்து நீங்கள் நார்மலாக கட்டுற பில்டிங், அது வந்து 2000லேருந்து 2800 வரைக்கும் சொல்லியிருக்கேன். அது வந்து நீங்கள் கேட்குறத பொறுத்து இருக்குது. என்ன டைல்ஸுக்கு, என்ன தளத்துக்கு என்ன யூஸ் பண்ண போகிறோம், கிரேனைட்டா, மார்பிளா, டைல்ஸா, அல்லது நில ஜன்னல் எல்லாமே வந்து என்ன மரம், அந்த மாதிரி இருக்குது. அடுத்து நிறையா வசதிகள், இன்டீரியர் ஒர்க்கு, இந்த கப்போர்டு ஒர்க்கு, இந்த மாதிரி ஒர்க்கு ஒவ்வொரு ஆளும் வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீங்கள் பில்டிங் மட்டும் கட்டி கொடுத்துருங்க, கப்போர்டு ஒர்க்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லுவாங்க. ஒரு சிலர் பேசும்போதே வந்து பார்த்தீங்கன்னா போர்களும் நீங்களே சேர்த்தே பார்த்துருங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிறதுனால தனித்தனி பட்ஜெட்டில் இருக்குது. 1000லேருந்து 2800 வரைக்கும் இருக்கிறது. அந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் வந்து இது வந்து நான் சொல்கிறது இந்த ஊரில், இப்போ நீங்கள் வெளியூரில் கூப்பிட்றீங்க, நிறைய பேர் கூப்பிட்றாங்க, ஆனால் வந்து எல்லா இடத்துக்கும் போக முடியாத சூழ்நிலை, முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறோம். அதிகபட்சமாக இப்போதைக்கு ஒரு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டருக்குள்ள மட்டும் நாங்கள் சொல்கிற ரேட்டுக்கு சம்மதிச்சா போய் வேலை பார்க்குறோம். ஏன்னா ஒரு சிலர் வந்து கேட்குறது ஒன்றா இருக்குது, ஆனால் வந்து என்ன இவ்வளோதானா, இன்னும் ரொம்ப சொல்கிறீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்து இப்போ வெளியூர்லும் வந்தாவே வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் கண்டிப்பாக கூட தான் செய்யும். இப்போ நாங்கள் இங்கேருந்து வர்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பஸ் சார்ஜ் இருக்குது, தங்குற அந்த இடவசதிகள் மற்றும் சாப்பாடு செலவு, மற்றும் வெளியூர்னால் வந்து வேலையாட்களுக்கு சம்பளமும் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறையா இருக்கிறதுனால அதிகமான செலவுகள் கண்டிப்பாக வரத்தான் செய்யும். இப்போ நான் உள்ளூரில் வேலை பார்க்குறதுக்கும் வெளியூரில் ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளே அதிகமான செலவு வராது. கொஞ்சம் தள்ளி போகும்போது செலவுகள் நிறையா வந்துடும். நம்ம என்ன தான் லோ பட்ஜெட்டு, நம்ம இங்கே இப்போ எங்கள் ஊரில் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு நாங்கள் முடிச்சு கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ சென்னையில் வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா அது அப்படியே 2 லட்சமாக மாறிடும். கண்டிப்பாக வரத்தான் செய்யும். செலவுகள் கூடும். பஸ் போக்குவரத்து, மெட்டீரியலு, சாப்பாடு செலவு, தங்குறது, அது இதுன்னு வந்து நிறைய கூடிடும்.
அதுக்கு என்ன செஞ்சிடலாம், அதுக்கு தான் நான் நிறைய பேர்ட்ட சொல்கிறேன். அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நம்பிக்கையான ஒரு மேஸ்திரியை பார்த்து அவங்ககிட்ட நீங்கள் பொறுப்பாக படைச்சுங்க. நீங்கள் அவங்களை கேட்குற கூலியை கொடுத்துருங்க, மெட்டீரியலை வாங்கி கொடுத்துட்டு கூலியை கொடுத்துருங்க, அப்படி கூட நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து எல்லா இடத்துக்கும் வந்து பண்ண முடியாத சூழ்நிலை கண்டிப்பாக முடியாது. ஆனால் வந்து பக்கத்தில் மட்டும் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். ஆனால் ஐடியா வந்து எல்லாத்துக்கும் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். நிறைய பேர் கேட்குறதுக்கு வந்து பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் ஒரு சிலர் வந்து வேலை செய்கிற நேரத்தில் வந்து கூப்பிடும் போது நான் ஈவினிங் கூப்பிட்றேன்னு சொல்லுவேன். அதனால் வந்து என்னோட கூட நீங்கள் தொடர்பு கொள்கிறவங்க வந்து சாயங்காலம், அதாவது 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் அந்த டயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக இங்கே என்ன கேள்வி எழுதுறீங்களோ அதுக்கு தகுந்த பதிலை நான் சொல்லுவேன். அதனால் வந்து தொடர்புள்ள விரும்புகிறவங்க இந்த டயத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. மற்ற வேலை நேரங்களில் வந்து நானும் வேலை பார்க்குறதுனால வந்து நான் வந்து ஆட்களை விட்டுட்டு வந்துங்கிறது கிடையாது. அந்த இடத்துல நின்று நானும் வேலை பார்ப்பேன். அதனால் வந்து என்னோட ஒரு தொடர்புள்ள விரும்புகிறவங்க ஒரு ஈவினிங் டைம் 8 to 10 அந்த டயத்தில் கூப்பிடுங்க. இதுதான் நம்முடைய இது. எல்லாத்தையும் நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். ஒரு சிலர் சொல்ல மாட்டாங்க, எல்லாத்தையும் சொல்லியாச்சு. அதனால் வந்து என்னோட கூட தொடர்பு கொள்ளுங்கள். இதுதான், இதில் ஏதாவது டவுட் இருக்கா அப்படின்னு நான் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்லியிருக்கேன் 1000லேருந்து 2800 வரைக்கும் சொல்லியிருக்கேன் லோ பட்ஜெட்டு. அடுத்தது இப்போ நம்ம லோ பட்ஜெட்டை வந்து இப்போ நம்ம காங்கிரீட் போடும்போது இப்போ ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் கட்ட போகிறோம் அப்படின்னா ஒரு 10 லட்சம் ஆகுதுன்னு சொன்னால், இன்னும் 10 லட்சம் ஆகுதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்ன நீங்கள் குறைஞ்ச பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு. அதனுடைய தரம் வேறு, இதனுடைய தரம் வேறு. தரத்துக்கு தகுந்த மாதிரி ரேட்டு கூட தான் செய்யும். ஒரு 10 வருஷத்துக்கு இருக்கிற கட்டடத்துடைய ரேட்டை போய் நம்ம 50 வருஷத்துக்கு இருக்கிற கட்டடத்துக்கு ஈக்குவல் பண்ணவே முடியாது. அது வந்து இப்போதைக்கு ஒரு கட்டடம் அவ்வளோதான். ஆனால் அது வந்து என்னைக்குனாலும் அது வந்து மாற்றப்பட வேண்டிய ஒரு கட்டடம் தான். அதுக்குரிய செலவு கம்மியாக தான் வரும். இப்போ நம்ம ஒரு 10க்கு 10, ஒரு 15க்கு 10க்கு ஒரு கூரை வீடு போடணும்னாலும் இப்போ பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 70,000 80,000 கண்டிப்பாக வரும். கூரை வீட்டுக்கே அவ்வளோ வருது அப்படின்னா நம்ம சுற்றி கீழே தோண்டி கருங்கல் போட்டு மேலே வந்து கல்லை வச்சு கட்டி அதுக்கு மேலே சீட்டு போட்டு ஃபுல்லாக சுற்றி சுவர் வச்சு பூசி வரணும் அப்படின்னா எவ்வளோ செலவாகும் பாருங்கள். நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சொல்கிறத மட்டும் வச்சு நீங்கள் என்ன செய்யக்கூடாது. நான் எல்லாத்தையும் சொல்லுவேன், ஏன்ட்ட மட்டும் நீங்கள் என்ன செய்யாதீங்க, ஆலோசனை கேட்காதீங்க. ஒரு 4-5 பேர்கிட்ட கேளுங்க. கேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கு பிறகு முடிவுக்குவாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒருவர் வந்து சொல்வதை மட்டும் வச்சு எதையுமே நம்ம முடிவு பண்ண முடியாது. ஒருவர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் வந்து நீங்கள் வீடியோ வந்து வேறு யார்ட்டையும் கேட்க முடியாத அளவுக்கு இந்த ஒரு வீடியோவே போதுமான அளவுக்காக இருக்குது, எல்லாருக்கும் புரியும்படி பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் ஒன்றும் இல்லை, நான் எல்லாமே வந்து ஓப்பனாக தான் உங்களோட இடத்துல நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதனால் வந்து நம்முடைய பிளான் இப்படி தான். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட தொடர்பு விரும்பினால் இந்த டேட்டா பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ பேசுங்கள்.